மீட் பண்ணியிருக்கிற பர்சன் ஒரு வாண்டட் கிரிமினல். அவன் கண்ணு முழிக்கிறதுக்கு முன்னாடியோ இல்லை போலீஸுங்க வரதுக்கு முன்னாடியோ தயவு செஞ்சம்மா இந்த இடத்த விட்டு கிளம்புறேங்க. இங்கே எதுக்கு வந்த? உன்னை பார்க்க தான். ஏன் ஏதாவது போய் மிச்சம் இருக்கா சொல்கிறதுக்கு? திவ்யா, நான் சொல்கிறேன். நல்லா தானே இருக்கும். நம்மளே யாரும் லவ் பண்ண மூஞ்சி எஞ்சி தின குரங்கு மாதிரி. ஐயோ, ஒருவேளை நம்ம மூஞ்சி தான் அப்படி இருக்கோ? யாரை கூப்பிடுறான்? நானா? என்ன இப்படி கூப்பிடுறான்? போவோம். என்ன வர சொல்லிட்டு எங்கேயோ பார்த்துட்டு இருக்கான். யார் நீ? நீ யாரு? சேட்டை. நான் பேரை கேட்டேன். நானும் பேரை தான் சொன்னேன். திவ்யாக்கு நீ யாரு? ஓ வெல், ஃப்ரெண்டு. அது நேற்று வரைக்கும். அப்படின்னா போகலாமா? நீ எப்போ வண்டியில் இருந்த? கண்டுபிடிச்சிட்டேன். இறங்கு. சாரி. நான் இங்கே இருக்கேன்னு உனக்கு எப்படி தெரியும்? தெரியும் திவ்யா. அன்னைக்கு உன்னை விட அதிகமாக வேறு யாரையும் காதலிச்சதில்லை. ஒரு அசைன்மெண்ட்காக தான் இங்கே வந்திருக்கேன். இன்னும் ஒரு வாரம் தான் இங்கே இருப்பேன். அதுக்கப்புறம் எனக்கு கல்யாணம். இது என் அம்மாவோட புடவை. கடைசியாக இதை மட்டும்தான் உன்ட்ட கொடுக்கணும்னு நினைச்சேன். ஆனா யார் இது? தெரியாது. தனிமை என்னை எரிக்குதே, உன் நினைவும் வதைக்குதே. தனிமை என்னை எரிக்குதே, உன் நினைவும் வதைக்குதே. சகியே சகியே, இந்த பொய்கள் வேண்டாம், என்னிடம் நெருங்கு. காயம் கொண்டும் நான் காதலை தருவேன் என்னாலும் உனக்கு. சகியே சகியே, நெஞ்சினில் உள்ளே என்னை நீ தாங்கு. காதல் காயம் நாம் இருவரும் சுமப்போம் ஒன்றாக. தனிமை என்னை எரிக்குதே, உன் நினைவும் வதைக்குதே. இன்னைக்கு தெரியாதுன்னு சொல்லியிருக்க கூடாது. சாரி. இதுக்கப்புறம் உனக்கு தொந்தரவு பண்ண மாட்டேன். எங்கே போகிற? போகிறேன்.